Hi everyone, good morning. இப்போ டைம் 6 மணி. நான் இருக்க மெரைன் டிரைவில். இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக மழை, காலையிலே மழை ஆயிடுச்சு. ஸோ அந்த மழை எப்படி எவ்வளோ வேகமாக எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி காட்டுறதுக்கு வ்ளாக்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்தேன். ஒரு மாதிரி மழை நின்றுச்சு. இனி வந்ததுக்காக அப்படியே கால்ஃப் ஏற்றி போயிட்டு மழை இருக்கான்னு பார்க்க போனேன். மழை இருந்தால் அந்த மழையில் நனைஞ்சா எவ்வளோ கஷ்டம், இல்லை எவ்வளோ பெரிய மழைன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக இந்த வீடியோ. ஒரு மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகுது திரும்ப. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட். ஒரு மாதிரி மழை இப்போ கொஞ்சம் திரும்ப தூர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி மழை செம்மையாக நனைய போகிறோம். அந்த நனையில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் நிறைய பேர் மலையில் நனைவீங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு மலையில் நனைய ரொம்ப பிடிக்கும். இந்த நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு மாதிரி மரைன் டிரைவில் இருக்க சரியான மலை, டிராஃபிக்கே இல்லாத கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது. குளிர், நல்ல மலை. போ மலை கூடிருன்னு தான் நினைக்கிறேன். கையில் கோப்ரோ மவுண்ட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ அப்போ ஒரு கையில் தான் பைக் ஓட்டிகிட்டு போகிறேன். தெரிஞ்சா மலை, இது கடல். எப்படி கடல், கடலை காட்ட எல்லாம் இப்போதைக்கு கையில் மவுண்ட் பண்ணியிருக்கனால கடலை காட்டையாது. மலையில் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்குது. நான் கொஞ்சம் பூதறி ஏர்லி மார்னிங் வேறையா. இன்னைக்கு மண்ணில் போட்டு காலைல நடந்துச்சு. இன்றைக்கும் போயிடு மெசாக் போய் மே மாதத்தில் இன்றைக்கி மெசாக் வந்து ஒரு போய் ஸ்பெஷலாக வந்து அதனால கொஞ்சம் டிராஃபிக்கும் இன்றைக்கி இல்லை. யாருமே தனியாக வரும். அன்றைக்கி பஸ்ஸில் போயிருந்தேன், பம்பளை பேசிட்டு போயிட்டா. அன்னைக்கு தான் ரோடு எம்டியாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அதை விட இன்னைக்கு ரோடு எம்டி, யாருமே இல்லை. நல்லா இருக்குது. ஆல்ரெடி வந்துட்டேன். ஆல்ரெடி அப்படியே திரும்பினா கால்ஃபேஸ். கால்ஃபேஸில் மழை எப்படின்னு பார்ப்போம். உனக்கு ரெட் லைட் சிக்னல். சிக்னல் ரெட் லைட் வேணும்.
நான் எடிட் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் போட போகிறேன். ஏன்னா அந்த ஒரு ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள காட்டணுங்கிறதுக்காக அதை எடிட் பண்ணாமல் போடுறேன். எடிட் பண்ணால் அது ரியல் ஃபீல் கிடைக்காது. ஸோ கேமரா ஷேக் அங்கங்கே இருக்கும், கண்டுக்காது. முன்னாடி GoPro கையில் மவுண்ட் பண்ணி எடுக்கும்போது நான் டிசைட் பண்ணேன், இதை எடிட் பண்ணாமல் இதை போஸ்ட் பண்ணி அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு காட்டணும். கேமரா ஷேக், காற்றுல அந்த வாய்ஸ் சரியாக கேட்காதது, அதெல்லாம் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே காட்டணும்னு அந்த வீடியோ. இது இப்போ ஒரு 6 minutes ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணி. கால் ஃபேஸும் கிட்ட வந்துட்டேன், கால் ஃபேஸ் கிட்ட வந்துட்டேன். கால் ஃபேஸ் எடிப்போம். ஒரு மாதிரி என்ன நினச்சிட்டு ரொம்ப பெரிய மலைன்னு சொல்கிறது இல்லை, லைட்டான மலை, ஒரு ஷேப்பாக நனைஞ்சு மலை நின்றுச்சு. இப்போ ரோட்ஸ் ரெண்டு சைட்லேயும் தொரான்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் தொரான் இல்லை, அது பேர் வெசாக் கூடு, வெள்ளை கலர் வெசாக். ரோட்டில் அந்த பகுதி பின்னுக்கு, இந்த பின்னுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிறது தெரியும். மாதிரி லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. மேபி அதை பார்க்கணும்னா நைட்டுக்கு தான் வரணும். இன்றைக்கி நைட் மேபி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் அந்த நைட்டு வெசாக், கொழும்பில் வெசாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து வெசாக் டே மார்னிங். இந்த மார்னிங்கே வெசாக் கூட தொங்க போட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக ஒயிட். இங்கேருந்து அந்த கால்ஃபேஸ் தொங்கல் முடிகிற மட்டும் ரைட் சைடில் வெசாக் போட்டு தொங்கும், தெரியுதா? ஃபுல்லாக இருக்குது வெசாக், ஃபுல்லாக எல்லாம் வெள்ளை. அது வெள்ளை கலர் போட்டு ஒரு லைட் போட்டு நைட்டுக்கு செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக வரணும். நைட்டுக்கு அப்படியே வந்துட்டு வேறு எங்கெங்கெல்லாம் வெசாக் கூடு இருக்குன்னா அதெல்லாம் தேடி பார்க்க போகிறேன். நைட்டுக்கு லைட் போட்டிருப்பாங்க, வெசாக் கூடு இருக்கும், அதெல்லாம் தேடி அதை ஒரு வீடியோவாக காட்டுறேன். ஒரு 8 நிமிஷம் ஆச்சு எட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ இதோட நான் எட் பண்ணுறேன். நைட்டுக்கு ஒரு வீடியோவில் இந்த ஏரியா எப்படி லைட் அப் ஆகிருக்குன்னு நைட்டுக்கு வந்து காட்டுறேன். பாய் பாய். வீடியோ எண்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு முன்னுக்கு வரும்போது முன்னுக்கு ஏதோ ஒரு ஸ்டேஜெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஸோ நான் நினச்சேன் அதையும் காட்டுட்டு ஒரு இதை எண்ட் பண்ணுவோம். கோகோட்டா கோமில் ஏதோ வித்தியாசமாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபார் த வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வெசாக் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் கால் ஃபேஸில். இது ஒரு பிஸ்கட் கம்பெனிஸ் எல்லாம் ஸ்பான்சர்ஸ் எடுத்து ஒரு விதமாக செய்கிறாங்க. அதுக்கு ஆர்மி ப்ரொடெக்ஷன் வேறு. பக்கத்தில் செக்ரட்டேரியட் ஆஃபீஸ் வேறையா லாஸ்ட் டைம் வச்சு செஞ்சாங்க இங்கே. ஸோ எங்களுக்கு ஆட்கள் கூடும்போது எப்படியுமே போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டுருவாங்க, இல்லாட்டி கேஸாக இருந்தாங்க.